இப்போ வர கோல்டு இல்லைங்க, டாக்டர்கிட்ட போய் மாத்திரை சாப்பிட்டு ஆன்டிபயோட்டிக் அந்த டோஸ் முடித்து 2வது டோஸ்க்கு போனால் கூட கேட்க மாட்டேங்குது. அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் நம்ம கை வைத்தியமும் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இது. இந்த சூப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நான் கற்பூரவள்ளி இலை ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், பிடிச்சா சாப்பிடுங்க, இல்லைனா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு மிச்சம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு 2 கப் தான் சூப் வர மாதிரி செஞ்சுருக்கேன். ஸோ எல்லாமே திட்டமாக தான் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் சூடு, உங்களுக்கு ரொம்ப சூடு உடம்பாக இருந்ததுன்னா கொஞ்சம் வெந்தய பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பராக சளி கேட்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.